ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஃபில்மி கிராஃப்ட். நான் உங்கள் அருண். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற படம் 2024 ஒரு சவுத் கொரியன் ஹாரர் த்ரில்லர் படமாக வெளியான நாய்ஸ். இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் 2 சிஸ்டர்ஸ் காமிக்கப்படுறாங்க. இவங்க 2 பேரும் ஒரு ஹைரேஸ் பில்டிங்கு, பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டை அப்போ தான் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. எப்பா வாழ்க்கையில் இதுக்கப்புறம் பிரச்சனையை இப்போ தாப்பா எண்டு கார்டு போட்டிருக்கோம், இனிமேலாவது நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனால், அந்த வீட்டில் போனதில் இருந்து ஏதோ இவங்க தங்கியிருக்க அந்த ஃப்ளாட்டுக்கு மேலே இருந்து பயங்கர ஹெவியான சத்தம் வருது. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, அக்காவுக்கு காது கேட்காது. அதனால் அந்த அம்மா அந்த மிஷினை மாட்டினா மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியுமே தவிர, மற்றபடி அணுகுண்டே முதுகுக்கு பின்னாடி வெடித்தாலும் அந்த அம்மா மட்டுக்கு சிரிச்ச முகமாக டிவி பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கும். இதனால் இந்த இவ்வளவு பெரிய சவுண்டாக நிம்மதியாக இருக்கவே முடியல அப்படிங்கிற இந்த பிரச்சனை தங்கச்சிக்கு தான் மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் இஷ்யூஸை கிரியேட் பண்ணுது. பத்தாவதுக்கு அக்கா ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. அதனால் அந்த அம்மா காலையில் போய்ட்டு சாயங்காலம் வர்ற கேஸ். இதனால் தங்கச்சி மட்டும்தான் அந்த வீட்டில் ரொம்ப நேரம் தனியாகவே இருக்கக்கூடிய நபர். அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு அவங்கள கொண்டு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வெறும் சத்தம் மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அமானுஷ்ய விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறத அந்த தங்கச்சி பொண்ணு புரிஞ்சுக்கிறா. இதனாலேயே இல்லை இது என்னங்கிறத நான் ப்ரூவ் பண்ணியே தீர்றேன் அப்படின்னு சொல்லி கேமராவை எடுத்து இந்த சத்தம் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்த ரெக்கார்ட் பண்ணுறது அப்படி இப்படின்னு ஒரு சில எவிடன்ஸையும் அந்த பொண்ணை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இதே தருணத்தில் இவங்க எந்த ஃப்ளோரில் எந்த இடத்துல இவங்க வீடு இருக்கோ எக்ஸாக்டாக அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோரில் இவங்க வீட்டுக்கு கீழே அங்கே ஒரு ஃப்ளாட் இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ளாட்டில் இருக்க ஒருத்தன், இங்கே பாரு உங்கள் 2 பேத்துக்கு இவ்வளோ தான் மரியாதை, இதுக்கப்புறம் வெட்டி வீசிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கத்தியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து மிரட்டிட்டு போகிறேன். ஏன்னா அந்த சத்தம் பயங்கர ஹெவியாக இருக்குது, இதுக்கு மேலே நம்மளால் டாலரேட்டே பண்ண முடியலை, பயங்கர அனாயிங் அப்படிங்கிறதையும் தாண்டி வெறுப்புடைய உச்சத்துக்கு நம்மளை கொண்டே விடுது இந்த சத்தம் அப்படிங்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபீல் ஒன்று வருது. இதுக்கப்புறம் ஒரு நாள் சரி இந்த அக்கா கதாபாத்திரத்துக்கு தான் காது ஒன்றும் கேட்கலையே, ஒன்றும் சத்தம் தான் கேட்கலையே அப்படின்னு நினச்சா அந்தம்மா வழக்கம் போல் வீட்டுக்கு வந்தால், இவ்வளோ நாளாக அங்கே சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, அதை நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு தங்கச்சி திடீர்னு காத்தோடு காத்தாக மாயமாக மறைஞ்சு போகிறாங்க. அவங்க எங்கே போனாங்கங்கிறதே யாருக்கும் தெரியல. இதுக்கப்புறம் தன்னுடைய தங்கச்சி எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். அப்படி உண்மையாகவே இந்த வீட்டில் என்ன தான் சத்தம் இருக்குதுன்னு ஊரில் எல்லாரும் பேசுகிறாங்களே, அப்படி என்ன தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கதாநாயகி களத்தில் இறங்க போக இதுக்கப்புறம் என்ன தான் நடந்தது, இந்த படத்துடைய மொத்த கதையே இதுதான். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதை பார்க்கும்போது எனக்கு 2025 இதே சவுத் கொரியன் இண்டஸ்ட்ரியிலேருந்து வால் டு வால் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாரர் மிஸ்ட்ரி படம் ஒன்று வந்தது. இப்போ தான் ரொம்ப ரீசெண்டாக ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த படத்தை விமர்சனம் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு கதைக்களத்தில் வெளியான ஒரு படம் தான் அது. இதை பார்க்கும்போது அப்போ அந்த ஊர்லேயும் எந்த பயபள்ளியோ 2 படத்துடைய டிஸ்கஷன்லேயும் உள்ளே இருந்துருக்குது. யாரோ ஒரு ஏடி 2 படத்துலேயுமே உள்ள டிஸ்கஷனில் இருந்துட்டு கடைசியாக போய் சம்பவத்தை பண்ணி விட்டாப்புல, இங்கே இருக்க இதே கதையை வச்சு நம்ம வேறு மாதிரி கொஞ்சம் பட்டிட்டிங்கரிங் பார்த்து வேறு மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி விட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அது ஒரு மிஸ்ட்ரி ஹாரர். இந்த படம் ஒரு க்ளீன் ஸ்லேட் ஹாரர் தான், இதுவும் மிஸ்ட்ரி ஹாரர் தான் வச்சுக்கங்களேன். ஆனால் ஒரு ஹாரர் த்ரில்லராகத்தான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த ஹாரர் த்ரில்லர் அப்படின்னு வரும்போது அதில் அந்த ஜம்ப்ஸ்கேர்ஸை பெருசாக ஒர்க் அவுட் பண்ணி அதில் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இந்த படத்துலையும் அந்த ஜம்ப்ஸ்கேர்ஸுங்கிற எலமெண்ட்ஸ் இருக்குது, 1-2 இடத்துல அங்கங்கே இருக்குது. மற்றபடி இந்த படத்தை ஒரு ஹாரர் த்ரில்லர் அப்படிங்கிறத விட ஒரு அட்மாஸ்பிரிக் த்ரில்லர் தான் நான் சொல்லுவேன். இந்த கதைக்களம் நடக்கக்கூடிய அந்த இடத்த அவங்க செட் அவுட் பண்ணி அந்த ஆம்பியன்ஸ் அந்த அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் ஈவன் நைட்டு ஒரு 11 மணிக்கு பெரிய ஸ்க்ரீனில் ஹோம் தியேட்டர் செட்டப்போடு உட்காந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படமே கூட நமக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஜெர்க்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு படம் தான். அந்த மாதிரி இந்த படத்துடைய காட்சிகளை கன்சீவ் பண்ணியிருக்கு இந்த டீமு. குறிப்பாக சினிமோகிராஃபி ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், இந்த படத்துடைய மிகப்பெரிய உயிர்ப்பே இதனுடைய சவுண்ட் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கு தான். அந்த சவுண்டிங் தான் சும்மா தெரிக்க விட்டுருந்தாங்க. ஏன்னா படத்துடைய பேரே நாய்ஸ், அதை புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த சத்தங்கிறது எங்கெங்கெல்லாம் வருது, எப்படியெல்லாம் வருது, அதை பார்த்து ஒரு கதாபாத்திரம் எப்படியெல்லாம் மிரளுது அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு கதாபாத்திரத்துக்கு காதே கேட்காது, ஒரு சத்தம் விழுகாது. அப்போ இந்த 2 கதாபாத்திரங்களும் ஒரு ரூமுக்குள்ளே எப்பயாவது இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கதாபாத்திரத்துக்கு சுற்றி பார்க்கும்போது ஒன்றுமே கேட்காது, பிளாங்காக இருக்கும். இன்னொரு கதாபாத்திரத்துக்கு ஊரே அலறி ஓடக்கூடிய அளவுக்கு அந்த சத்தம் இருக்கும். இதை ரொம்ப ப்ராப்பராக அட்டகாசமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு சவுண்ட் டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டு. மிகப்பெரிய ஒர்க் அவங்ககிட்ட இருந்து செம்ம டீட்டெயிலான சவுண்ட் டிசைனிங் ஒர்க்கு அட்டகாசம் பண்ணியிருக்காங்க அவங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு 4-5 கதாபாத்திரங்கள் தான். அக்கா தங்கச்சி, இன்னொரு லேடி
ஒரு நெய்பர்ஹுட்டாக ஒரு லேடி ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு லேடி. அந்த அம்மா கீழ் வீட்டில் இருந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து மாட்டிட்டு போவானே ஒரு பையன், அவன் ஒன்று ஹீரோயினோட ஒரு பையன் ஒருத்தன் சொல்லுவான். இந்த கதாபாத்திரங்கள் தான் படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்களை எல்லாரும் அவங்கவுங்க எடுத்துக்கிட்ட கதாபாத்திரத்தை நேர்த்தியாக நீட்டாகவே கொண்டு வந்திருந்தாங்க. குறிப்பாக கதாநாயகிக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸுக்கான ஸ்கோப் அதை முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பராக இவங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் பெருசாக இது ஹாரர் த்ரில்லராக அடுத்தடுத்து அலற வைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு போய் பார்க்காதீங்க. பட் நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தான், நல்ல எக்ஸிக்யூஷன் தான் இந்த படத்தில். ஆனால் அந்த படத்தில் ஒரு சில விஷயங்கள் இன்னும் ப்ராப்பராகவே பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு. அது குறிப்பாக முதல்ல இந்த கதைக்களத்துக்கு கதைக்களத்தையும் செட் அவுட் பண்ணுறதுக்கு முதல்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு ஒரு 35 நிமிஷத்துக்கு மேலே போகுது. படமே சின்ன படம் தான், ஒரு 1.5 மணி நேரம் நெருக்கி விடுற படம் தான் இது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 30-35 நிமிஷத்துக்கு மேலே கொஞ்சம் வண்டியை இறங்கி தான் தள்ளணுமோ, இது கொரியன் ஹாரர் த்ரில்லரா இல்லை ஜாப்பனீஸ் ஹாரர் த்ரில்லரா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. ஜாப்பனீஸ் படங்கள் தெரியும் இல்லையா அவங்களுக்கு, அது ஹாரர்லாம் வேணாம். ஜாப்பனீஸில் க்ரைம் த்ரில்லர் அப்படின்னு எடுத்தாலே அவங்க படத்தை இறங்கி நம்ம தான் தள்ளணும். அந்த அளவுக்கு ஸ்லோவாகத்தான் இருக்கும். ஒரு கதாபாத்திரம் அந்த தெருமுக்கிலிருந்து நடந்து வந்து வீடு படிவாசல் ஏறுற வரைக்கும் 100 மீட்டருக்கு ஒரே ஷாட் அப்படியே தான் வச்சுருப்பாங்க. இவங்களும் அந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் அப்ரோச் பண்ணிட்டாங்களோ அந்த படத்தை, முதல்ல ஒரு 1/2 மணி நேரத்தை கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்துட்டாங்களோங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஆனால் போக போக நம்ம எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக, ஒரு சில ட்விஸ்டின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அப்படி ஒரு சில திருப்பங்கள் இந்த கதைக்குள்ளே இருக்குது. பிற்பகுதி கடைசி ஒரு 1 ஹவர்லாம் டெஃபினட்டாக கொஞ்சம் பரபரப்பாகவே அடுத்து என்ன நடக்க போதோ, இப்போ இங்கே கதாபாத்திரம் மாட்டிக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுற அப்படிங்கிற அந்த பதப்பதைப்பெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு, அதாவது இவங்க கொடுத்த ரேட்டிங் எல்லாம் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் அண்டர் ரேட்டட் தானோ. டெஃபினட்டாக அந்த படம் அந்தளவுக்கு மட்டமான படம்லாம் கிடையாது, ஒரு நல்ல படம் தான், டீசெண்டாக வாட்ச் தான். டெஃபினட்டாக பார்க்கணுங்கிறவங்க பார்க்கலாம். ஹாரர் த்ரில்லர், ஹாரர் மிஸ்ட்ரி த்ரில்லர் ரசிகர்களுக்கெல்லாம் இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. சில பேர் இந்த படம் சூப்பர் படம் அப்படின்னு சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். அடல் கானடை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் செக்ஷுவலாக பெருசாக கிடையாது, பட் இந்த ரத்தம் திரிக்கக்கூடிய காட்சிகள்லாம் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மெச்சூர்ட் அடல்ட்ஸாக ஒரு UA 16+ அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் மட்டும் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு தடவை பார்க்கணுன்னா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிங்க. வீடியோவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை ஆன் டைம் வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் இட்ஸ் அருண் சைனிங் ஆஃப்.